என்னது அது? பைலட் பைலட் அங்கிள் ஏர்ப்ளேன் ஓட்டுறா. அப்புறம் ஆண்டி ஆண்டிக்கலா ஆண்டி என்ன வச்சுக்காமா பேக் வச்சுருக்கால. சின்னக்கா நீ சொல்லு, சின்னக்கா நீ சொல்லு. பேக் ஆ, என்னன்னா ஆண்டி பேக் என்னன்னா தூக்கிண்டு போறா. நந்து நந்து போறா. திருப்பி பேஜ் திருப்பி. இது என்ன நீ சொல்லு. பேட்டன் ஆ, என்னது இது? பேட்டன் அப்புறம் என்ன வேற என்ன இருக்கு அதுல? பேட்டன் என்னைக்கு பேட்டன் ட்ரக் பேசஞ்சர் ட்ரக்குக்கா? ஓ, பேட்டன் ட்ரக் அப்புறம் பேட்டன் ட்ரக் என்ன பண்ணறது? இன்னொரு பேட்டன் ட்ரக் அப்படியா? இன்னொரு பேட்டன் ட்ரக் என்ன பண்ணது பேசஞ்சர் ட்ரக்கு? பேட்டன் ட்ரக்கமா ஆ, டேங்க் பேட்டன் ட்ரக் ஓ, அது டேங்கர் பேசஞ்சர் ட்ரக்கா? பேட்டன் ட்ரக்கமா வெரி குட். அப்புறம் என்ன பண்ணறது பேசஞ்சர் ட்ரக்கு? பேட்டன் ட்ரக் புத்தமா போதா? அப்புறம் வேற என்ன இருக்கு? திருப்பதியா? ப்ளூ கலர் ட்ரக் ப்ளூ கலர் ட்ரக். எஸ். ப்ளூ இந்த கலர் ஏரோப்ளேன் என்ன கலர்? பேட்டன் என்ன பேசஞ்சர் ஏரோப்ளேன் என்ன கலர்? என்ன கலர் பேட்டன் ம், கலர் பேட்டன் ரெட் கலரா? பேட்டன் அப்புறம் வேற என்னெல்லாம் இருக்கு? இந்த பக்கம் திருப்பலாமா? ம், அந்த ஆ. அந்த லேண்ட் பண்ண இது என்னது? ப்ளூ கலர் ம், பேட்டன் போயினமா இது என்ன ஏரோப்ளேன்? பேட்டன் ட்ரக்கமா பேசஞ்சர் ட்ரக். என்ன ஏரோப்ளேன்? நாவின் ம், நாவினமா நீ சொல்லுமா. பிளேன் என்ன பிளேன்? ஆவின் கார்கோ பிளேன்ல. ஆவின் கார்கோ ஏரோப்ளேன்ல. காக்கா ஆவின் துயின் புத்தமா இங்க யாரு? இது என்ன? இது என்ன? ஹெலிகாப்டர் எஸ். ஹெலிகாப்டர் சுத்துது என்ன சுத்துறது? இது என்னது ஹெலிகாப்டர் மேல? தண்ணி தண்ணி அது இல்ல. இது என்ன? ஃபேன் ஃபேன். கரெக்ட். ஃபேன் எப்படி புத்தமா ஃபேன் சுத்துது ஹெலிகாப்டர் மேல. ஃபேன். அப்புறம் இது என்ன? போட் என்னது? ஷிப் வெரி போட் போட். ஓகே. இது அதெல்லாம் பில்டிங்ஸ். அதெல்லாம் பில்டிங்ஸ். போட் போட்டுக்கா? எஸ். அந்த பேட்டன் ஆவின் இதெல்லாம் என்ன குட்டி குட்டியா? அமலா ஆ? அமலா அம்ப்ரெல்லா. எஸ். அங்க போகலாமா இங்கே போகலாமா? எங்கே போகணும்? அங்க திருப்பி திருப்பி நீ. இது என்ன எது என்ன? சொல்லு. பேட்டன் ஆவின் பேட்டன் ஆவின் பேசஞ்சர். இதெல்லாம் என்னடா பச்சை? பேட்டன் இது என்ன? பேட்டன் ட்ரக்கமா இருக்கு. சரி, இது என்ன? கோதில் ஆவின் போகுது கிளவுட்ஸில் போகுது. ஆமாம், கிளவுட்ஸில் ஏர்ப்ளேன் போகுது. அப்புறம் கோதி அப்ப எங்க போகுதுமா எங்கே போகிறது? நீ சொல்ல. ஏர்ப்ளேன் எங்கே லேண்ட் பண்ணுது ஆவின் லேண்ட் பண்ணுறது? சரி, எங்கே போகிறது? எங்க போகுது ம், லேண்ட் பண்ணது எங்கே லேண்ட் பண்ணுறது? அங்க லேண்ட் பண்ண சரி, இது என்ன? இது பாரு, இது பாரு. இது பாரு. இது என்ன? ஆவின் இது என்ன? பிளேன் பிளேன் பிளேன். சரி, இது என்ன? குட்டி குட்டி பிளேன் பிளேனுக்கு கீழே என்ன? ரவுண்ட் ரவுண்டா? இது என்ன? வீல் வீல்ஸ். கரெக்ட். அங்கேயும் வீல்ஸ் இருக்கே அந்த ஏரோப்ளேன். ட்ரக்கமா ட்ரக்கிக்கா? ட்ரக்கமா ஏரோப்ளேன் யார் ஓட்டுவா? பைலட் அங்களோட கரெக்ட். அப்புறம் யார் இருப்பா ஏரோப்ளேன்ல? லேண்ட் பண்ண அவன் ஏரோஸ்டஸ் ஆண்டி என்ன பண்ணுவா?
பிக் ட்ரக் இருக்கு. ஏர் ஹோஸ்டஸ் ஆண்டி என்ன பண்ணுவா? எஸ், பிக் ட்ரக். ஏர் ஹோஸ்டஸ் ஆண்டி சரி சரி, பிக் ட்ரக் என்ன உள்ள தள்ளுறது? ஏரோப்ளேனுக்குள்ள என்ன வைக்கிறது பிக் ட்ரக்? மமாம். எஸ், அப்புறம் மமாம் மமாம் எல்லாம் உள்ள எடுத்துன்னு போகுது. யாரு உனக்கு மமாம் கொடுப்பா ஏரோப்ளேன்ல? பைலட் அங்கிள் ஓட்டுவா. மமாம் யாரு கொடுப்பா? ஏர் ஹோஸ்டஸ் ஆண்டி வேற என்ன கொடுப்பா? அப்புறம் வேற என்ன கொடுப்பா? அப்புறம் அப்புறம் வெரி குட். அப்புறம் வெரி குட், பெட் கொடுப்பா. அப்புறம் வேற என்ன கொடுப்பா சொல்லு? பெட் நீ எதுல தாச்சிப்ப? பெட்ல தாச்சின்னு அது போத்திக்க என்ன கொடுப்பா? பாப்பா அப்புறம் சரி.